மை சேனல் சீடாக் தமிழ் சேனல் யாராச்சும் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்த எபிசோட் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க எபிசோடுக்குள்ளே போகலாம். லாஸ்ட் எபிசோடில் இந்த மாதிரி ஹீரோ வர முடியாதுன்னு சொன்னதுனால நம்ம ஹீரோயின் வந்து இந்த வீக்கெண்ட் ஃபுல்லாகவே ஹீரோ கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிவிட்டு ஹீரோ பார்க்குறக்காக போவா. ஆனால் ஹீரோட்ட இன்ஃபார்ம் பண்ணாமல் தான் போயிருப்பா. ஸோ இவன் அங்கே போன உடனே ஹீரோக்கு மெசேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்டடாக மெசேஜ் அனுப்பிவிட்ருப்பா. இவன் வந்து இங்கே சிக்காக இருப்பான். இந்த சிக்காக இருக்கிறத அவட்ட மறைச்சிருப்பான். ஸோ இவன் வந்து மெசேஜ் அனுப்பிவிட்ருப்பான். இந்த மாதிரி நான் ஸ்டேஷனில் தான் இருக்கேன், நான் உங்களை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ நீ அங்கேயே இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவானே. இல்லை நீங்கள் வர வேண்டாம், நானே வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி. இல்லை நீ அங்கேயே இரு அப்படின்னு சொல்லியிருப்பான். அவனே மனசில் நினச்சிக்கோ, நான் தொடர்ந்து பேருந்து வரீங்களா அப்படிங்கிற மாதிரி சிரிச்சிட்டே மொபைல் பார்த்துட்டு இருப்பான். அப்புறம் வெயிட் பண்ணிட்டு இருப்பா. ஓகே வராங்க, அதனால் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி டீ குடிச்சிட்டு அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருப்பான். கரெக்டாக அவனும் வந்துடுவான். வந்தவொடனே அப்படி கொடுக்குன்னு அவன் ஸ்டேஷனுக்குள்ளே ஓடுவான். அப்புறம் அவள் கூப்பிட்ட உடனே இவளை திரும்பி வந்துடுவான். ஆல்ரெடி அவனுக்கு வந்து த்ரோட் பெயின் மாதிரி இருக்கும். அந்த கோல்டில் வந்து த்ரோட் ஃபுல்லாகவே அடைச்சி போயிருக்கும். ஸோ இவட்ட என்ன பேசணும் அப்படின்னே தெரியாது. ஸோ ஹக் பண்ணிவிட்டு அப்படி பேசிகிட்டு இருப்பான். உடனே இவன் சிக்கா இருக்கிறத பார்த்துருவான். பார்த்த உடனே நீங்கள் ஏன் என்கிட்ட மறைச்சிங்க அப்படின்னோடனே, ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நார்மலாக இருக்கேன் அப்படின்னோடனே இவன் கொஞ்சம் டல்லாகிடுவா. ஸோ போகும்போது பேசிகிட்டே போவாங்க. பேசிகிட்டே போகும்போது நீங்கள் மெசேஜ் பண்ணி காட்டுங்க, உங்களோட ஸ்டேட்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கேட்ட உடனே இந்த மெடிக்கல் ப்ரிஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாத்தையும் காட்டுவான். அப்புறம் இவ சொல்லுவாள், அந்த லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஸ் நல்லா இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போது தடவை மீட் பண்ணுற மாதிரியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அப்புறம் ரூமுக்கு போனால் ரூம் ரொம்ப குட்டியாக இருக்குமா. ஸோ இவன் ஒன்று நினச்சிக்குவான், அவள் ஒன்று நினச்சிக்குவா. அப்போ ரூம் மட்டும் வந்துட்டு ஹாய், இவ்வளோ நாளையில் இவ்வளோ ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு கூப்பிட்டு வந்ததே கிடையாது, இவர் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவன் பேசுவான். அப்புறம் அவன் நான் நைட்டு வேணால் வெளியே போய் தங்கிக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி அவங்க 2 பேர் பேசிக்குவாங்க. அப்புறம் இவள் வந்து ரூமில் உட்காந்துட்டு இருப்பான். பெட்ஷீட் எல்லாமே மாற்றிடுவான். மாற்றிட்டு இவ்வளோ உட்கார வச்சுருப்பான். நீங்கள் தான் சிக்கு, நீங்கள் தான் உட்காரணும், நான் உட்காந்துட்டு நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாள். சொன்ன உடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே உட்காந்துட்டு இருப்பாங்க. உட்காந்துட்டே இருக்கும்போது இவன் வந்து பேச முடியாதுல்ல, இவனுக்கு கொஞ்சம் எடுத்து இதில் பேசிக்கலாம் அப்படின்னா வந்து ரோமிங்கை கட் பண்ணி கொடுப்பான். அதுக்கப்புறம் காசு எப்படி மிச்சப்படுத்தணும்னு உங்கள்கிட்ட தான் நான் கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு 2 பேரும் பேசிக்குவாங்க. அந்த மாதிரி நீங்கள் இருந்து காலேஜ் போகிறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும், எதில் போவீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே கேட்பா. எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணிகிட்டே இருப்பான். அப்புறம் குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறமா இவனுக்கு மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்கிறது போரிங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பண்ண வேண்டாம். அப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஜஸ்ட் நீ உட்காரு அப்படிங்கிற மாதிரி உட்காந்து 2 பேரும் பார்த்துட்டே இருப்பாங்க. இவன் பார்த்துட்டே இருக்கும்போது டக்குனு பக்கத்தில் வருவான். இவன் வந்து டக்குன்னு பயந்துருவா. பயந்த அப்புறமும் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பா. உடனே அவன் ஃபீலிங்ஸ் அப்படி ஷேர் பண்ண ஆரம்பிக்கும்போது சொல்லுவா, இல்லை இதை விட பெட்டராக நம்ம ஹோட்டல் போகிறது நல்லது, அங்கே வேணால் ரூம் புக் பண்ணட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்பா. கேட்ட உடனே இல்லை வேண்டாம், ரூம்லாம் புக் பண்ண வேண்டாம், நீ வந்து இப்போ என் கூட இருந்தால் மட்டுமே போதும் அப்படிங்கிற மாதிரி மொபைலில் புக் பண்ண விட மாட்டான். அப்புறம் ஓகே அப்படின்னு காலில் அடிபட்டிருக்கும். ஸோ அதுக்கு ஐஸ் பேக் அந்த மாதிரி வச்சு அவளுக்கு ஒத்தனை கொடுத்துட்ருப்பான். அப்புறம் 2 பேரும் அந்த ரூமில் தான் தூங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து நீ இந்த பக்கமாக இது பண்ணிக்கோ, உனக்கு ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அவன் படுத்துருவான். இவன் அடுத்த செகண்டே தூங்கிடுவான். தூங்கின உடனே இவன் வந்து ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் பண்ணி விட்டுருப்பான். அந்த மாதிரி எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்குது, அவரை நான் பார்க்க வந்தேன், அவரோட ரூமில் அவர் பக்கத்துலேயே நான் இருக்கேன் அப்படின்னோடனே சூப்பர் அப்படிங்கிற மாதிரி ஃப்ரெண்டு மெசேஜ் பண்ணி விட்டுருப்பா. மெசேஜ் பண்ணிவிட்டு இப்போ ஏன் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கு, அவர்கிட்ட பேசு அப்படிங்கிற மாதிரி அனுப்பி விட்டுருப்பா. அப்படி சிரிச்சிட்டே அப்புறம் அடுத்த நாள் காலையில் அலாரம் அடித்து முடிச்சிருவாங்க. இப்போ சீக்கிரம் முடிச்சானோன்னு இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கு அப்படிங்கிற மாதிரி அவட்ட சொல்லிவிட்டு இவன் போயிட்டு அன்னைக்கு 1 டே யூஸ் பண்ணுறதுக்கான யூஸ் அண்ட் த்ரோ திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வருவான். வாங்கிட்டு வந்துட்டு இவட்ட கொடுத்துருப்பான். இவன் வந்து பாத்ரூமில் ப்ரஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எனக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஒரு பில்லியார்ட் ரூம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பா. கடைசியில் அவனோட ஓன் பிளேஸ்க்கே கூட்டிகிட்டு போயிருப்பான். இவன் வந்து இங்கேயும் இவருக்கு வந்து மாதிரி நிறைய பேர் தெரியும் போல் அப்படிங்கிற மாதிரி அவன் கூட வந்திருப்பான். அங்கே போனோடனே சிஸ்டர் இன்லாவுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த பையன் என்னடா சிஸ்டர் இன்லாவா அப்படிங்கிற மாதிரி பார்ப்பான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் தான் அப்படிங்கிற மாதிரி அறிமுகப்படுத்திக்குவான் அவகிட்ட. அதுக்கப்புறம் இவங்க 2 பேர் பேசிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்களே ஒரு ரூம் வச்சுருந்துருக்கீங்க, பில்லியார்ட் ரூம், ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னோடனே இது இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அப்படிங்கிற மாதிரி 2 பேருக்குள்ள கொஞ்சம் சண்டை போயிட்டு இருக்கும். அப்புறம் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணுக்காக அந்த ஒரு இடத்துல விளையாடி இருப்பாங்களா, அது யாருக்காக அப்படின்னு அவன் சொல்ல மாட்டான். அந்த பக்கமாக கோவமாக திரும்பி இருந்துட்டு இருப்பா. அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் வந்துடும். வந்த பிறகு சாப்பிட்டுட்டு இருப்பான். இவன் வந்து டார்க் சாக்லேட் சாப்பிட்டு இருப்பா, அவள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருப்பா. அவளோட மிச்சம் வச்சது இவன் தான் சாப்பிடுவான். அப்புறம் எல்லாரும் வந்தோடனே நாங்களும் உங்களை சிஸ்டர்லாம் கூப்பிடட்டுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கேட்பாங்க. அப்புறம் வந்து இந்த லோக்கல் மெட்ஸ் கூட விளையாடுற கொஞ்சம் பயப்படுவா. ஸோ இவன் வந்து கொஞ்சம் கீ பாயிண்ட்ஸ்லாம் சொல்லி இவளை விளையாட வைப்பான். அப்புறம் ஈவினிங் வந்து மறுபடியும் சாப்பிட்றதை கூட்டிகிட்டு போயிருப்பான். அங்கேயும் இவன் சாப்பாடை மிச்சம் வச்சுருவா. உடனே அவன் சாப்பிட்டுட்டு இருப்பான். உடனே நான் நீங்கள் தப்பாக நினைக்கலன்னா நீங்கள் அவனை கேட்கட்டுமா, நீங்கள் ஏன் என்னோட எச்சு சாப்பிட்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பான். நம்மளும் ஒரே குடும்பமாயிட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். அதுக்கப்புறம் என் தம்பி நிறைய தடவை கூட்டு வந்திருக்கேன், அவன் இது வரைக்கும் ஒரு எதையுமே வந்து முழுசாக ஃபினிஷ் பண்ணது கிடையாது, அதனால் எனக்கு பழக்கி போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அதுக்கப்புறம் அவளுக்கு வந்து தங்கறக்கு ஒரு ஹோட்டல் புக் பண்ணியிருப்பா. இவன் வேண்டாம் சொல்லுவா. கடைசியில் புக் பண்ணி அந்த ரூமில் விட்டுட்டு இவன் வந்துடுவான். அப்புறம் இவன் மெசேஜ் பண்ணிகிட்டே வருவாங்க 2 பேர். அப்புறம் வந்து இந்த மாதிரி நீங்கள் உங்கள்கிட்ட காசு இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லி கேட்பா. அப்புறம் 2 பேர் இந்த ஏடிஎம் கார்டு அந்த மாதிரிலாம் ஷேர் பண்ணிக்குவாங்க. அப்புறம் கொஞ்ச
நேரத்துலேயே வந்துடுவான். இவள் தூங்கிட்டு இருப்பா, வந்துடுவா. வந்தோடனே என்ன 7 மணிக்கு தானே வருவீங்க அப்படின்னு, மணி பாரு 7 ஆயிட்டு அப்படின்னு சொல்லி கிளாக்கில் சுற்றி காட்டுவான். அப்புறம் நேராக போயிட்டு அவளை மடியில் கூப்பிட்டு உட்கார வச்சிருப்பான். அடிச்சுட்டு இந்த மாதிரி கேர்ள்ஸ்லாம் ஏன் ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பான்னு. அப்படியே பேசிகிட்டே இருக்கும்போது 2 பேருமே ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணுவாங்க. ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணதுக்கப்புறமா இவன் வந்து கேட்பான், அந்த மாதிரி நீ இவ்வளோ அழகாக இருக்கே, உன் பின்னாடி யாருமே சுற்றினது கிடையாது அப்படின்னு. இல்லை எங்கள் அண்ணனுக்கு பயந்து யாருமே இது வரைக்கும் என்கிட்ட பேசினது கிடையாது, நிறைய பேர் பார்ப்பாங்க ஆனால் யாரும் வந்தது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு +2ல் ஒரு சம்பவம் மாதிரி நடந்திருக்கும். ஸோ அதை ஷேர் பண்ணுவான். நல்ல வேளை நான் லக்கி, அதுக்கு வந்து உன் அண்ணனுக்கு தான் தேங்க்ஸ் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அதுக்கப்புறமா அவங்க அம்மா அப்பா பற்றி சொல்லுவான். அந்த மாதிரி 2 பேரும் ஒரே டைமில் ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டாங்க. எப்போவுமே அம்மா கூட எங்கள் கூட தான் இருப்பாங்க, ஆனால் அன்னைக்கு வந்து அங்கே போனதுனால இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே அவள் ஹக் பண்ணிக்குவா. அப்புறம் எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொன்னோன்னே நான் அவனை தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறதுக்காக கொண்டு போய் பெட்டில் போட்டிருப்பான். அப்போ வந்து கழுத்தில் போட்டிருக்க இந்த டாலர் மாதிரி இருக்கும். ஸோ அதை வச்சு பேசிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அதில் மேக்னெட்டு நீடெல்லாம் ஏன் வைக்கல அப்படின்னு, இந்த மாதிரி உன்னோட டேரக்ஷன் எப்பவும் கரெக்டாக நீ கண்டுபிடிக்கிறியோ அப்போ வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி இந்த ஷாப் ஓனர் சொன்னார் அப்படின்னு. பிஹெச்டிக்கு இவனுக்கு ஃபோன் வரும். பிஹெச்டி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இவன் டிசைட் பண்ணிப்பான். ஸோ வந்து அப்போ என் கூட வர போகிறீங்களா, நீங்கள் மறுபடியும் விளையாட போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பா. அதுக்கப்புறமா மறுபடியும் இவன் ஃபீலிங்ஸ் ஷேர் பண்ண போவான். இவன் கொஞ்சம் பயந்துருவா. இல்லை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி, எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிட்டு போய் தூங்கிடுவா. இவள் தூங்குற வரைக்கும் அவன் வந்து கொஞ்சம் மோசமாக நடந்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி பாத்ரூமில் போயிட்டு ஃப்ரெஷ்அப்லாம் ஆகிட்டு அவன் உட்காந்துருப்பான். இவன் முழிக்கும் போது அவன் ட்ரெஸ்ஸே இல்லாமல் தான் உட்காந்துட்டு இருப்பான். உடனே இவன் டக்குன்னு மறுபடி தூங்குவாள். தூங்கின உடனே அப்புறம் முடிச்சோடனே நான் இங்கே பாரு அப்படிங்கிற மாதிரி கேட்பான். கேட்டுட்டு நான் ட்ரெஸ்லாம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஹக் பண்ணுவான். ஹக் பண்ணிவிட்டு வெளியில் சாப்பிட போகலாமா அப்படிங்கிற மாதிரி கூட்டிகிட்டு போவான். உடனே வந்து ஓகே உங்களுக்கு சாப்பாடை தவிர எதுவுமே தெரியாது அப்படின்னா வேறு ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெட்டை பார்ப்பானா, இல்லை வேண்டாம் வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்புறம் இந்த டூரிஸ்ட் கைடு மாதிரி ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பான். ஸோ அங்கே வந்து இவளை வந்து பார்க்குறக்காக கூட்டிகிட்டு போயிருப்பான். அங்கே அந்த ஒவ்வொருத்தரையாக செக் பண்ணி அந்த பஸ்ஸில் ஏற்றிட்டு இருப்பாங்களா. அப்போ இவ மேலேருந்து பார்த்துட்டே இருந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, உங்களோட வீச்செட் நம்பர் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்பா. கேட்டோடனே அவன் கண்டிப்பாக கிடைக்குமே அப்படிங்கிற மாதிரி அந்த பேனர் மாதிரி காட்டிகிட்டு இருப்பான், அந்த வீச்செட்டோட அந்த ஸ்கேன் கூட. ஸோ அவள் மேலே உட்காந்துருப்பாளா. ஸோ அதை பார்த்து அவள் சிரிச்சிட்டே இருப்பாள், ரொம்ப க்யூட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் அவளோட மொபைலை எடுத்து அதை வந்து ஒரு சின்ன பிக் மாதிரி எடுத்து வச்சுக்கோ ஒரு மெமரிஸ்க்காக. ஸோ அப்படி 2 பேரும் விளையாடிட்டு இருப்பாங்க. அப்புறம் டூரிஸ்ட் கைடு இன்னொரு பிளேஸ் கூப்பிட்டு போயிருப்பாங்க. அங்கே இவன் தான் கைட் பண்ணணும். ஸோ அதுக்காக அவங்களெல்லாம் அனுப்பி வச்சதுக்கப்புறமா இவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு 2 பேர் சேர்ந்து ஒரு இடத்துக்கு வந்திருப்பாங்க. அங்கே வச்சு இவன் சொல்லுவான், அந்த மாதிரி நான் உனக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன், நீ 2 நாளைக்கே போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்ப சொல்லுவான். ஆனால் இல்லை நான் அந்த வீக்கெண்ட் ஃபுல்லாகவே உன் கூட இருக்கணும்னு நான் வந்தேன், இல்லை உன்னோட மைண்ட் எல்லாமே டிஸ்ட்ராக்ட் ஆகும், சீக்கிரமாக போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளை கூட்டிகிட்டு போவான். அவள் கோவத்திலே வந்துட்டே இருப்பாள். 2 பேரும் இப்படி கொஞ்சமாக சண்டை மாதிரி போட்டே வருவாங்க. அப்போ வந்து இந்த நீங்கள் பிஎட் வச்சா ரொம்ப அழகாக இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்ககிட்ட பக்கத்தில் வருவா. ஆனால் இவன் அந்த இடத்துலையும் வச்சு ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ண வரான். இல்லை இது பப்ளிக் பிளேஸ்னால என் பக்கத்தில் வராதிங்க அப்படிங்கிற மாதிரி அவள் அப்படி விலக்கி விட்டுருவா. அப்புறம் அந்த ஸ்டேஷனில் வச்சு 2 பேர் போகவே மனசு இல்லாமல் இந்த மாதிரி உங்களோட பர்த்டே எப்போ, உங்களோட நாள் என்ன, உங்களோட நட்சத்திரம் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாமே கேட்டுட்டு இருப்பாள். அவன் வந்து ஒன்றுனா சொல்லிட்டு இருப்பான், நம்ம ஃபஸ்ட்டு பர்த்டே அப்போவே நம்ம 2 பேரும் ஒன்றா தான் இருந்த உடனே அந்த ரேமன் சாப்பிட்ட அன்னைக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த டேட்டை ஞாபகத்தில் வச்சு சொல்லுவாள். ஏன் நீங்கள் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு. அதனாலே வந்து இதை என் பிறந்தநாள்னு சொன்னேன், எனக்கு கொஞ்சம் அசிங்கமாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அப்புறம் 2 பேரும் பேசி முடிச்சப்பறம் அவளை கேப் புக் பண்ணியிருப்பான். ஸோ அதில் கொண்டு போய் அவளை விட்டோடனே அங்கே வச்சு 2 பேரும் என்ன பண்ணுவாங்க, ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணிக்குவாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் அந்த மாதிரி சம்திங் வந்து இவன் வந்து ஃபுல்லாகவே இந்த அவனோட ரூம்லேயே தான் ஸ்பெண்ட் பண்ணுவான். அந்த பில்லியர்ட் ரூம் இருக்கும்ல, ஸோ அங்கே வச்சு இவங்க 2 பேரும் மெசேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அவள் போனதுக்கப்புறமா அவள் ட்ரைனிங் பற்றி பேசிகிட்டு இருப்பா. இவன் வந்து இந்த ஃபேமிலி பற்றி நான் ஏதாவது தப்பு பண்ணால் நீங்கள் எனக்கு வந்து மன்னிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒன்றா கேட்டுகிட்டே இருப்பான். ஸோ 2 பேருமே இந்த பில்லியர்ட் ரூமில் ப்ராக்டிஸ்க்காக போயிருப்பா. அங்கே ஒரு பொண்ணு இவனை வந்து வெரைட்டி லவ் பண்ணியிருக்கும்ல, அந்த பொண்ணு இவளை கொஞ்சம் வியடாக பார்த்தோன்னே இவளை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கும், இந்த மாதிரி ஹீரோ லவ் பண்ணது எல்லாமே. ஆனால் இவள் கோவமாக கேட்டுட்டு இருப்பா. அவன் வந்து அவனை ஃப்ரெண்டுகிட்ட மெசேஜ் பண்ணி ஃப்ரெண்டை வந்து இவளை சமாதானப்படுத்துறதுக்காக அனுப்பி விட்டுருப்பான். ஃப்ரெண்டு வந்தவொடனே முதல்ல அந்த பொண்ணுகிட்ட தான் பேசுவான். பேசிட்டு அதுக்கப்புறம் நேராக இன்குவாட்ட பேச வருவான். இன்குவாட்ட பேசிட்டு இந்த மாதிரி அவன் பின்னாடி நிறைய பொண்ணுங்க சின்ன வயசும் சுற்றிருக்காங்கம்மா, ஆனால் அவன் யாருக்கிட்டே பேசின கிடையாது, முதல்ல அவன் கீழே வந்து இறங்கி வந்து பேசின ஒரு பொண்ணு நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நம்ம ஹீரோனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவன் முன்னாடி கட்டிக்கூடாது அப்படின்னு சொல்லி பின்னாடி திரும்பி பல கட்டிட்டு இருப்பான். அப்புறம் நேராக போயிட்டு சிக்கன் ஷாப் மாதிரி இருக்கும், அதில் போயிட்டு பர்கர் அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்துருப்பான். அவள் சாப்பிட்டுட்டு இருப்பான். அங்கேயும் வச்சு இவனை பின்னாடி சுற்றின பொண்ணுங்களை பற்றி பேசிட்டு இருந்தோன்னே இவன் சொல்லுவா, நீங்கள் என்ன கம்ஃபர்ட் பண்ண வந்தீங்களா வெறுப்பேற்ற வந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு அப்புறம் அமைதியாயிருவான். அப்புறம் இவனை கால் பண்ணி கேட்பான், அந்த மாதிரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட் அமைதியாயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். அப்புறம் வந்து மேட்ச் 1 வீக்காக நடந்துட்டுருக்கும், அது எல்லாத்தையும் இவன் டிவியில் தான் பார்த்துட்டுப்பான். லாஸ்ட் மேட்ச் போகணும் பார்க்குறக்காக போகணும், இவன் வரமாட்டான் அப்படிங்கிற ஒரு சேட்னஸ்லேயே ஒரு வாரம் உட்காந்து கரெக்டாக அந்த ரூமுக்கு வந்துடும். வந்து 17 வருஷம் கழிச்சு இவன் வந்து அந்த இடத்துக்கு வந்திருப்பான். அவனை எல்லாருக்கும் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும், எல்லாருமே ரொம்ப ரெஸ்பெக்டோட பார்த்துட்டு இருப்பாங்க. இவன் ஆனால் அவளை தான் பார்த்துட்டு இருப்பான், பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருப்பான்.
ஒரு கார்னரில் உட்காந்து மியூசிக் கேட்டுட்டு அமைதியாக உட்காந்துட்ருப்பா. உடனே எல்லாருமே சரி உட்காருங்க, அமைதியாக உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் அமைதியாக உட்கார வச்சுட்டு இவன் நேராக போவான். போயிட்டு பக்கத்தில் நிற்பான். உடனே இவன் வந்து பிரதர்னு நினச்சிட்டு, பிரதர் நான் வந்து அவங்க வரல, அவங்க பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவனோட பேரை சொல்லிட்டு இருப்பா. நான் உனக்கு பிரதரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காதில் இருக்கிறத எடுத்துகிட்டு பார்ப்பான். டக்குனு இவன் திரும்பி பார்க்கும்போது இவன் வந்திருப்பான். உடனே எனக்கு நீங்கள் ஹார்ட் அட்டாக்கே வர வச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அப்படி ஹாப்பியாக இந்த எபிசோட் முடிஞ்சிருக்கு. நான் நல்ல எபிசோடில் பார்க்கலாம்.